ரே ததாம். மொழிபெயர்ப்பு. அறிவுள்ள மனிதன் பல்வேறு ஜட உடல்களில் பல்வேறு தோற்றங்களை காண்பதை நிறுத்தி உயிர்வாழிகள் எவ்வாறு எங்கும் பறந்துள்ளனர் என்பதை எப்போது காண்கின்றானோ அப்போது அவன் பிரம்மன் உணர்வை அடைகின்றான். அறிவுள்ள மனிதன் அறிவுள்ள மனிதன் என்ன நினைக்கிறான்னா, நம்ம ஜட உடல்ல பல்வேறு பல்வேறு தோற்றங்கள் அதை பாக்குறத நிறுத்திட்டு உயிர்வாழிகள் எல்லாத்துலயும் பறந்திருக்காங்க, எல்லாத்துலயும் இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறானோ அப்பதான் அவன் பிரம்மனை உணர முடியும். பிரம்மன் உணர்வை அடைகிறான்னு சொல்றாங்க. பொருளுரை. தனது பல்வேறு இச்சைகளின் காரணத்தினால் ஜீவாத்மா பற்பல உடல்களை ஏற்கின்றான் என்றும் உண்மையில் அவை ஆத்மாவிற்கு சொந்தமானவை அல்ல என்றும் எப்போது ஒருவன் காண்கின்றானோ அப்போதே அவன் உண்மையில் காண்கின்றான். ஜட கருத்துடன் நாம் வாழ்க்கை வாழும்போது சிலரை தேவராக, சிலரை மனிதனாக, நாயாக, பூனையாக காண்கின்றோம். இது பௌதீக பார்வை, உண்மையான பார்வை அல்ல. இந்த ஜட வேறுபாடுகள் வாழ்வை பற்றிய ஜட கருத்துக்களினால் எழுபவை. ஜட உடல் அழிவற்ற பின்னர் ஆத்மா ஒன்றே, ஆன்மீக ஆத்மா. ஜட இயற்கையின் தொடர்பினால் பல்வேறு விதமான உடல்களை அடைகின்றது. இதை ஒருவன் காண இயலும் போது அவன் ஆன்மீக கண்ணோட்டத்தை அடைகின்றான். இவ்வாறாக மனிதன், மிருகம், பெரியவன், சிறியவன் போன்ற வேறுபாடுகளிலிருந்து விடுபட்டு தனது உணர்வினை தூய்மைப்படுத்தி தனது ஆன்மீக அடையாளத்தினை கிருஷ்ண உணர்வில் அபிவிருத்தி செய்ய முடியும். அதன் பின்னர் ஒருவன் எவ்வாறு விஷயங்களை காண்பான் என்பது அடுத்த படத்தில் விளக்கப்படும். அதாவது அது உயிர்வாழிகள் ஜீவாத்மா அவங்களுடைய ஆசையின் காரணமா, இச்சை அவங்களுடைய ஆசையின் காரணமா பற்பல உடல், வேறு வேறு உடல்களை அவங்க ஏற்கிறாங்க.